Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரிபோல். ஸோ எல்லாரும் உங்களோட நம்பர் வந்து உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க சரிங்களா? ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த மாதிரி குரூப்ல ஜாயின் பண்ணும் அப்படின்றது, அப்புறம் உங்களோட கான்டாக்ட் நம்பரும் பிரபுஜிக்கு அவசியம் ஷேர் பண்ணுங்க. ஸோ தட் நல்லபடியாக நம்ம எல்லாரும் கிருஷ்ண பக்தியில ஈடுபடுவோம். கிருஷ்ணாக்கு ஏன் பக்தி பண்ணக்கூடாது, ஆசையா பண்ணணும் அப்படி. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ 12th சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பக்தி யோகம் அதுதான் தலைப்பு. பக்தி யோகத்துல கடைசி சாப்டர் சரிங்களா? அடுத்து வந்து ஞான யோகம் ஸ்டார்ட் ஆகும். நல்லபடியா நம்ம பார்ப்போம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு? நான் படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி, ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்முன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ गुरहे श्रीयुधपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगकणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगकणललिता श्रीविशाखान्वितांस। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधाकान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्रायै राधिकायै ततालयै कृष्णाय कृष्णभक्ताय दत्तभक्ताय नमो नमः। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमः पङ्कजङ्ग्रये कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदिरयेत्। शृण्वतां स्वकदः कृष्णपुण्यश्रवणकीर्तनः हर्षन्तैस्तोगयभद्राणि विधुनोति सुकृत्सदाम्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवतसेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि सक्तभक्तिकं। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे
ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். நல்லபடியா ஆச்சாரியர்களுக்கும் பகவானுக்கும் நம்ம மங்களாச்சரன் சமர்ப்பணம் பண்ணிட்டோம். ஹரி போல். ஏன்னா அவங்களோட டெடிகேஷன், சரிங்களா, அதனால தான் நம்மளுக்கு தெரியுது கிரந்தம்லாம். இல்லைன்னா பகவத்கீதை நம்மள தனியெல்லாம் வாசிச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது அதோட உண்மையான அர்த்தத்தில். ஸோ எப்பயுமே நம்ம அவங்கள வேல்யூ பண்ணணும். அவங்களுக்கு நம்ம எப்பயுமே கிருஷ்ண பக்தின்றதே பகவான் தனக்கு பக்தி பண்ணி சேவை பண்ணுறதை விட தன்னோட டிவோட்டீஸ்க்கு பக்தி பண்ணால் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் தாசானு தாசன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா. நம்ம அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஓகே, நம்ம வந்து இப்போது 12th சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து அர்ஜுனர் ஒரு கொஷின் கேட்டிருப்பாங்க, ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்ததா, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறது சிறந்ததா அப்படின்னு. பகவான் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க, ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது தான் சிறந்தது அப்படின்றத. ஏன்னா ரூபம் இல்லாமல் வழிபாடு அப்படின்றது ரொம்ப டிஸ்ட்ராக்ஷனோட இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு தெரியும், சரிங்களா, அப்படின்னா இப்போ நம்ம அவங்க பேரை நம்ம கேள்விப்பட்டோடனே அவங்க நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அவங்களோட பேர் கேட்டோடனே அவங்களோட ஃபார்ம் தெரிஞ்சிடும், சரிங்களா. அவங்க முகம் எப்படி இருக்கும், அவங்க ஹைட்டாக இருப்பாங்களா, குட்டம், ஐ மீன் குட்டியாக இருப்பாங்களா, இதெல்லாம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்களோட குணமும் நம்மளுக்கு கேரக்டரும் வந்துடும். ஓகே, அவங்க வந்துட்டு ரொம்ப நல்லவங்க இல்லைன்னா ரொம்ப கெட்டவங்க அந்த மாதிரின்னு. அதுக்கு அவங்களுக்கும் நம்மளுக்குமான சில செயல்பாடுகளில் நினச்சி பார்ப்போம், அவங்கள நம்ம இங்கே போயிருந்தோம் அங்கே போயிருந்தோம் அப்படின்றதெல்லாம். ஸோ ஈஸியாக நம்ம கனெக்ட் பண்ணிப்போம், கரெக்டுங்களா. இதே நம்மளுக்கு ஒருத்தவங்க யாருன்னு தெரியாது. இப்போ நிறைய இப்போ நான் வேற யாராவது வேற கண்ட்ரியோட பிரசிடென்ட்டு, சரிங்களா, இப்போ வந்து ஃப்ரான்ஸோட பிரசிடென்ட் இல்லை வேற ஏதாவது அந்த மாதிரிலாம் நம்ம நினச்சி பார்க்குறோம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, சரிங்களா. அப்படின்னும் போது நம்மளால ஈஸியாக நம்மளால ஒரு கனெக்ட் பண்ணிக்க முடியாது, கம்யூனிகேட் பண்ணிக்க முடியாது. அவங்களோட ஃபார்மு, அவங்களோட பேர் சொன்னாலும் யாரு அப்படின்னுவோம் இல்லையா. அதுக்கப்புறம் ஃபார்மு நான், அதுக்கப்புறம் அவங்களோட குவாலிட்டிஸு, அவங்களோட ஆக்டிவிட்டீஸு, யாரோ ஒரு தெரியாத பர்சனை நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியாது. அதே தெரிஞ்சவங்க நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக அவங்கள நம்மளால டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்துக்காக அவங்கள பற்றி நம்ம ஈஸியாக யோசனை பண்ணிடுவோம், சரிங்களா. ஸோ இந்த மாதிரி ரூபம் இல்லாமல் வழிபாடு ஆனால் இதில் என்னென்னா, இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஈஸியாக நம்ம வந்து தாட்டு அவங்க நாமரூப குணலீலைகள் அப்படின்றது, சரிங்களா. ஒருத்தவங்களோட பேர் கேட்ட உடனே அவங்களோட குணம் என்ன, அவங்க கூட நம்ம எங்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அவங்களுக்கு நமக்கு என்ன உறவு, இதெல்லாம் நம்மளுக்கு இயல்பாக வந்துடும் இல்லைங்களா. அதே தெரியாது அப்படின்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, ஸ்பெகுலேட் பண்ணுவோம், அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க அவங்க நேச்சர் என்னவா இருக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ கஷ்டப்படுவோம் இல்லையா. ஸோ அது மாதிரி இப்போ இது ஒரு சாதாரண ஒரு மெட்டீரியல் லைஃபுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ இதில் அர்ஜுனர் கொஷின் கேட்டது என்னன்னா, ரூபத்தோட வழிபாடு பண்ண சிறந்ததா, ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ண சிறந்ததா அப்படின்னு. இதில் வந்து என்னென்னா ரெண்டுமே வந்து முக்தி தரும், இந்த 2 ப்ராசஸுமே. ஆனால் ஈஸியானது என்ன அப்படின்னா ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது சிறந்தது. பகவானோட நாமம், ரூபம், குணம், லீலைகள் இதை நம்ம கேட்க கேட்க நம்மளுக்கு அழுக்கவே அழுக்காது, லயிச்சிருப்போம் அதில். அதனால கிருஷ்ணாவை நம்ம வந்து பகவானை நினைக்கிறது நம்ம மனம், புத்தி, புலன்கள் ஈஸியாக என்ன ஆகிடும் அப்படின்னா அதில் வந்து அட்ராக்ட் ஆகிடும். ஏன்னா பகவான் கிருஷ்ணன் என்ன அர்த்தம், மீனிங் என்ன, கிருஷ்ணா அப்படின்றதுக்கு மீனிங், பகவான் நாமம் நிறைய இருக்குது, அதில் எல்லா நாமத்துக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் கிருஷ்ணா அப்படின்னு அர்த்தம் என்ன, கிருஷ்ணன்ற பேருக்கு ஆல் அட்ராக்டிவ், சரிங்களா. ஈஸியாக எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க பால்ய இதில் இருக்கட்டும், பகவானாலே அவங்களோட ரூபம், நாமம், குணம், லீலைகள் எல்லாத்துலேயுமே ஈஸியாக வந்து எல்லா லிவிங் சோல்ஸையும் அட்ராக்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா. ஆல் அட்ராக்டிவ். ராமானா ஆல் ப்ளஷர், சரிங்களா. சந்தோஷம், ப்ளஷர் அப்படி அது வந்து கொடுப்பாங்க. அதான் ராமாவோட நாமத்துக்கான அர்த்தம், கிருஷ்ணாவோட நாமத்துக்கான அர்த்தம், சரிங்களா. சரி, ஓகே. ஸோ அந்த அளவு நம்மளால அவங்களோட இந்த மனம், புத்தி, புலன்கள் இதெல்லாம் ஈஸியாக பகவான்கிட்ட அட்ராக்ட் ஆகிடும். இதே ரூபம் இல்லாமல் வழிபாடு பண்ணுறவங்க அந்த தேஜஸ், பகவான் தேஜஸ் வந்து மெடிடேட் பண்ணுவாங்க. அவங்க என்னென்னா அவங்களோட அந்த எண்டிவர் எல்லாம் அவங்களே பண்ணணும், முக்திக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் அவங்களே பண்ணணும், மனதை அவங்களே கண்ட்ரோல் பண்ணணும், புலன்களை அவங்களே கண்ட்ரோல் பண்ணணும், இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபால்டன் வேறு ஆகிடுவாங்க,
சரியா? தபஸ் பண்ணுவாங்க. ஆனா அதுல வீழ்ச்சி அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தபஸ் அவங்க வந்து கன்டின்யூ பண்ணுவாங்க. இந்த மாரி அது வந்து இன்னும் கொஞ்சம் சிரமமான ஒரு பாதை. இது வந்து ஈஸியான பாதை. சரிங்களா? பக்தி பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கிறது, ரூபத்தோட வழிபாடு பண்றதுன்றது ஈஸியானது. இன்னைக்கு கூட ஏகாதசி. நம்ம என்ன பண்ணலாம்? பகவானுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணுவோம், அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம பண்ணும்போது, அ கோயிலுக்கு போறோம் அப்படின்னா, பகவான நல்லபடியா தரிசிக்கும்போது நமக்கு என்ன ஆகுது? நம்மளால ஈஸியா பகவானோட அந்த பாண்டிங்கை கிரியேட் பண்ணிக்க முடியும். மனம், புத்தி, புலன்களோட. சரிங்களா? சரி. இதுதான் நம்ம பார்த்தது. ஸோ 2மே முக்திக்கான மார்க்கம் தான். ஆனா, சிறந்தது வந்து ரூபத்தோட வழிபாடு பண்றது அப்படின்னு. அதுக்கப்புறம் நவவித பக்தி பத்தியும் நம்ம நல்லபடியா பார்த்தோம் அன்னைக்கு. என்னென்ன நவவித பக்தி? ஸ்க்ரீன்லயே இருக்கு. எக்ஸாம்பிளோட சொல்ல முடியுமா யாருக்காவது? 9 வகையான பக்தியும் அதுக்கான அ அ ஒரு டிவோட்டி எக்ஸாம்பிளா. நெறைய டிவோட்டீஸ் வருவாங்க. ஒரு டிவோட்டீஸ் எக்ஸாம்பிளா. நல்லா பேசணும். எல்லாருமே. ஓகே. நான் சொல்லட்டுமா? ஏன்னா இப்ப நானே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே. ஸ்ரவணம் அப்படின்றது. சரிங்களா? அதுக்கு பரீட்சித் மகாராஜர் பார்த்தோம். எப்படி கேட்கணும் அப்படின்றதுக்கு. நம்ப வந்து எப்ப கேட்கறதுக்கு உட்கார்ந்தாலும் சரி பகவத்கீதை, பாகவதம். அந்த 1 ஹவருக்கு நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, பரீட்சித் மகாராஜர் மாரி கேட்கணும். அந்த 1 ஹவர் தான். அவங்க 7 நாள் தூக்கம், பசி, எதுவும் தாகம்லாம் இல்லாம, ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு, சரிங்களா? 7 நாள்ல மரணம்னோனே வந்து அவங்க வந்து டெடிகேட்டடா கேட்டாங்க. ஆனா நம்மளுக்கு அப்படி தெரியாது. அப்படின்லாம் நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணக்கூடாது. 1 ஹவர் நம்ம ஒரு நாளைக்கு கண்டிப்பா கேட்கணும். பாகவதமோ, பகவத்கீதையோ லெக்சரு. கண்டிப்பா பாகவதம். அந்த 1 ஹவர பரீட்சித் மகாராஜர் எப்படி கேட்டாங்களோ அப்படி கேட்கணும். சரிங்களா? இது வந்து மினிமம். ம். அப்ப கேட்டல். கேட்டே வந்து முக்தி அடைஞ்சது பரீட்சித் மகாராஜர். அதுக்கப்புறம் கீர்த்தனம். சுகதேவ் கோஸ்வாமி. சரிங்களா? அது மாரி சாண்டிங் பண்ணும்போது நல்லபடியா ஃபோக்கஸ்டா நம்ம சாண்டிங் பண்ணணும். கிருஷ்ண கதா. சரிங்களா? ப்ரீச்சிங் பகவானோட சாம்ராஜ்யத்துல இப்ப நம்பளோட அ இது என்ன? நம்மளோட டியூட்டி என்ன? இப்ப வந்து அர்ஜுனரோட டியூட்டி என்னவா இருந்தது? யாரும் என்கிட்ட பேச மாட்டீங்களா? அர்ஜுனரோட டியூட்டி என்னவா இருந்தது பகவானோட சாம்ராஜ்யத்துல? போர் செய்யறதா இருந்தது ஆ, மாதாஜி. போர் செய்யறதா இருந்தது. கரெக்ட்டா? ஹரி போல் மாதாஜி, ராஜஸ்ரீ மாதாஜி. போர் செஞ்சு தர்மத்துக்காக. அது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல. தன்னோட தாத்தா, தன்னோட குரு, அப்புறம் வம்சமே முன்னாடி நிக்குது. ஆனா அவங்கள எதிர்த்து போர் பண்றதுன்றது இயலாத காரியம். நம்மலாம் அங்க நிக்க கூட மாட்டோம். சரியா? ஆனா வந்து டிவோட்டீஸ் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. ம். ஆனா போர் பண்றாங்க. பகவானோட குடும்பத்துல அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டில போர் பண்றாங்க. இப்ப நமக்கு என்ன? நமக்கு அந்த மாரி இப்ப நம்ம கண்டிஷன் சொல்லா இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட டியூட்டி என்ன? ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லது. நம்ம வந்து அது சாதனா. நம்ம வந்து சாண்டிங் பண்றது, இதெல்லாம் வந்து நம்மள உயர்த்திக்கிறது. ஆ. ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலா நம்மளோட டியூட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஹாப்பி ஆயிடுவோம். நாமஸ்மரணம் பண்ணணும் மாதாஜி. நாமஸ்மரணம். அது ஓகே. இதெல்லாம் சாதனால வந்துரும். சரியா? சாதனால இந்த இதெல்லாம் விஷயம்லாம் வந்துரும். நம்ம சாண்டிங் பண்றது, நாமஸ்மரணம் பண்றதெல்லாம். ஆனா பகவானோட அந்த ஃபேமிலில நம்மளோட பங்களிப்பு என்னன்னா ப்ரீச்சிங். சரிங்களா? நெறையா பேருக்கு கிருஷ்ண பக்திய கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்மளோட டியூட்டி. அர்ஜுனர் எப்படி வந்து போர் பண்ணாங்களோ, பகவானுக்காக, தர்மத்துக்காக, அது மாரி நம்ம என்ன பண்ணணும், ஃபாலன் சோல்ஸ் நெறைய பேர நம்ப கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும். அப்பதான் நம்ம ஃபேமிலிக்காக நம்ம நிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது கிருஷ்ண ஃபேமிலில. நம்மளோட பங்களிப்ப நல்லபடியா குடுக்குறோம். இது ரொம்ப உயர்ந்தது. அதுதான் நான் நெறைய தடவ சொல்லியிருக்கேன். 18த் சாப்டர்ல பகவான் சொல்லியிருப்பாங்க. யார் ஒருத்தவங்க பகவத்கீதைய எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ, அவங்கள எனக்கு பிடிக்கும். அவங்களோட பிடிச்சவங்க வேற யாரும் கிடையாது. அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா பகவானுக்கு என்ன விருப்பம்? கண்டிஷன் மாதாஜி வாய்ஸ் எதுவும் கேட்கல. எல்லாருக்குமே அப்படி இருக்கா? எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கு மாதாஜி. வாய்ஸ் கேட்கலையா? பயங்கர டிஸ்டர்பன்ஸா இருக்கு மாதாஜி. கேக்குது மாதாஜி. லைட்டா பிரேக் ஆகி பிரேக் ஆகுது. டிஸ்டர்பா இருக்கு மாதாஜி. டிஸ்டர்பன்ஸா இருக்க ஒரு இப்ப மொபைல் கேக்குதுங்க மாதாஜி. இப்ப கேக்குதா? கேக்குது மாதாஜி. இப்ப ம். கேக்குது. கேக்குது மாதாஜி. கேக்குது ஓகே. கேக்குது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஏன்னா மொபைல் பக்கத்துல இருந்தனால அப்படி இருந்திருக்குமோ என்னமோ. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நல்லது சொன்னதுல. தேங்க் யூ. ஹரி போல். ஸோ நம்மளோட டியூட்டி என்ன அப்படின்னா, நம்ம வந்து பகவானுக்கு நல்லபடியா நம்ம
பக்தி பண்றது அது சாதனால வந்துடும். இந்த நாமஸ்மரணம் அதெல்லாம் பண்றதெல்லாம் டெய்டி வர்ஷிப் எல்லாம். ஆனா நம்ம வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் பகவத்கீதையை நம்ம சேர்க்கணும் அப்படின்றதான். இந்த டியூட்டி நம்ம பண்ணோம்னா பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பிடிச்சவங்க வேற யாரும் கிடையாது. பகவானே பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. சரிங்களா? லெவல் 1லயே நீங்க அந்த ஸ்லோகத்தை படிச்சிருப்பீங்க. 18 சாப்டர்ல வரும். ஸோ அதனால நம்ம ப்ரீச் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நிறைய பேசணும். அதனால தான். சரிங்களா? நிறைய எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ கிருஷ்ண கதை அவங்களோட நாமரூப குணநிலைகளை சொல்லணும். ம் ஹரே கிருஷ்ணா. நான்லாம் ஃபர்ஸ்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுப்பேன். பகவானோட 6 ஆப்லன்சஸ் என்ன அப்படின்னா டக்குன்னு தெரியாது. சரியா? அப்ப என்ன பண்ணணும்? நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். 5 ரசம் பகவானோட நமக்கு உண்டு. ஒவ்வொரு லிவிங் என்டிட்டிக்கும் ஏதோ ஒரு ரசம் உண்டு. ஏதோ ஒரு உறவு உண்டு. என்ன உறவு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு சொல்ல தெரியணும். சரிங்களா? 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் இன் பகவத்கீதை என்ன? இதெல்லாம் வந்துட்டு ஏதோ நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி இல்லை. நம்ம மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக நம்ம இதெல்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சு அதை நம்ம மற்றவங்களுக்கு கொண்டு போய் சொல்லணும். சரியா? ஓகே. அப்போ இந்த மாதிரி இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நோட்ஸ் இருக்கணும். அது திருப்பி திருப்பி பார்க்கணும். அப்போ தான் நம்மளால நல்லா ப்ரீச் பண்ண முடியும். சரிங்களா? ப்ரீச் பண்ணால் தான் பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஆசையாக பண்ணணும். ஓகே. ஸ்ரவணம் அது வந்து பரிஷித் மகாராஜரை பார்த்தோம். கீர்த்தனம் நல்ல கிருஷ்ண கதா நாமரூப குணலீலைகள்லாம் சொல்லணும். அது வந்து சுகதேவ் கோஸ்வாமி பார்த்தோம். ஸ்மரணம் நினைவில் எப்பயுமே வச்சிருக்கிறது வந்து பிரகலாத் மகாராஜர். சரிங்களா? இப்போ கூட வந்துட்டு மூவி ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டு இருக்கு இல்லையா? பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பகவானை மறக்கவே இல்லை. நிறைய சேலஞ்சஸ். நம்ம வந்து கிருஷ்ண பக்தி பண்ணுறோம், நம்மளுக்கு வாழ்க்கையில் மெட்டீரியல் லைஃப்பில் எந்த கஷ்டமுமே வராது அப்படின்லாம் நினச்சிட்டுலாம் கிருஷ்ண பக்தி பண்ணக்கூடாது. டிவோட்டிஸ் ஒரு லைஃப் எல்லாருக்குமே போராட்டம் தான். அர்ஜுனரோட பொசிஷன் யாருக்குமே வர முடியாது. திரௌபதி அம்மாவோட பொசிஷன் யாருக்குமே அந்த பொசிஷன்லாம் வரவே வந்தால் நம்மளாம் தாங்கவே மாட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் பிரகலாதரோட பொசிஷனு நமக்கு வந்துச்சுனாலும் தாங்க மாட்டோம். அப்போ டிவோட்டிஸ் எல்லாருமே என்னென்னா ரொம்ப பெரிய சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அதுலேயும் எப்படி கிருஷ்ண பக்தி நல்லா பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு லெசனாக கொடுக்குறாங்க. அசுரர்கள் மூலியமாக எப்படி அதர்மம் பண்ணக்கூடாதுன்றதை நம்மளுக்கு பகவான் மெசேஜை கொடுக்குறாங்களோ நம்ம டிவோட்டிஸ் மூலயமா எவ்வளவு சேலஞ்சஸ் வந்தாலும் நம்ம எப்படி பக்தி பண்ணணும் அப்படின்றதான். அதனால நம்மளுக்கு இருக்கிறதுலாம் ரொம்ப குட்டி குட்டி சேலஞ்சஸ் தான். சரியா? மேக்சிமம் நம்ம மைண்டு கொடுக்குற சேலஞ்சஸ் தான். பக்தி பண்ணாத, சாண்டிங் வேண்டாம், கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் வேண்டாம் அப்படின்றது நம்மளோட மைண்டு தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் எதிரி. ஸோ அதை என்ன பண்ணணும்? நம்ம அதை ஓவர் கம் பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தோன்னா பிரகலாத் மகாராஜர் ஸ்மரணம் எந்நேரத்துலையும் அவங்க என்ன பண்ணுறாங்க? பகவானே நினச்சிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்கள நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத சேவனம். அதுக்கு வந்து மகாலட்சுமி அம்மா நம்ம இது எக்ஸாம்பிளாக பார்த்தோம். நம்ம என்ன பண்ணணும் பாத சேவனத்துக்கு? மகாலட்சுமி அம்மா பகவானுக்கு பாத சேவனம் பண்ணுறாங்க, மசாஜ்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்த்தோம். நம்ம என்ன பண்ணணும்? அன்னைக்கு நம்ம பார்த்தோமே, டிஸ்கஸ் பண்ணோமே, நம்ம என்ன பண்ணணும்? யாருக்கும் சொல்ல வேண்டாமா? நாம ஜெபம் பண்ணணும். நாம ஜபம் பண்ணணும். ஹரிபோல். அது கலியுக தர்மம். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். நம்ம பாத சேவனம் பண்ணணும் அப்படின்னா பகவானோட திருப்பாதத்துக்கு பூக்கள் ஆஃபர் பண்ணுறது, துளசி ஆஃபர் பண்ணுறது, பகவானோட பாதத்தில் உள்ள அந்த மார்க்ஸ். சரிங்களா? கிருஷ்ணாவோட பாதத்தில் நிறைய மார்க்ஸ் இருக்கும். அதை மெடிடேட் பண்ணும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம திருப்பாதத்தை எப்பயுமே, ஏன்னா அதுதான் தஞ்சம் நம்ம எல்லாருக்கும், அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனம். அர்ச்சனம் அப்படின்றது டெய்டி வர்ஷிப்பு. நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம பகவானோட விக்கிரக வழிபாட்டில் கொண்டு வர்றது. ஆப்புலன்சஸ் எல்லாம் முக்கியமாக நம்ம குக் பண்ணுற ஃபுட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட டைமு. அதுக்கப்புறம் என்னென்ன ஆப்புலன்சஸ் நம்ம வச்சுருக்கிறோமோ. சிலவங்களாம் இப்போ வரலட்சுமி விரதம்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க இல்லையா? வரலட்சுமி நோம்பெல்லாம் நடந்திருக்கும். ரொம்ப ஆப்புலன்ஸ் கம்மியாக உள்ளவங்க சிம்பிளாக செஞ்சுருப்பாங்க. அதே ஆப்புலன்ஸ் நிறையா இருக்கிறவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் டெய்லியுமே நம்மளுக்கு வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை மட்டும்லாம் இல்லை. ரிச்சுவல்ஸ் கிடையாது நம்மளோடது. சரிங்களா? ஒரு கை குழந்தைக்கும் அம்மாவுக்கும் உள்ள உறவு, நமக்கும் பகவானுக்கும் 24/7 தான். அது எப்பயுமே நம்மளோட குழந்தையோட நம்மளை என்னைக்காவது உறவு முடிச்சுப்போமா? இதோ இவ்வளோ வருஷம் தான் பண்ணுவோம், அதுக்கப்புறம் கிடையாது இல்லை, எப்பயுமே இல்லையா? அது மாதிரி பகவானோட நம்ம டெய்டி வர்ஷிப்பில் நிறைய நம்மளை என்கேஜ் பண்ணிக்கிறது. ஏன்னா இந்த சாப்டர் அதுதான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பர்சனல் அதாவது ரூபத்தோட வழிபாடு பண்ணுறது தான் சிறந்தது அப்படின்னு. நம்ம எப்பப்பெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து பகவானுக்கு ரூபத்துக்கு நம்ம அந்த டெய்டி வர்ஷிப்பில் நம்ம கொண்டு வரோமோ நம்மளோட மனம் புத்தி புலன்கள் எல்லாமே அதில் என்கேஜ் ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வந்தனம்.
வந்தனம்க்கு ப்ரேயர்ஸ் நிறைய அர்ஜுனாவோட ப்ரேயர்ஸ், அதுக்கப்புறம் பாகத்தில் உள்ள டிவோட்டிஸோட ப்ரேயர்ஸ், கஜேந்திர மோக்ஷம் இந்திரா ப்ரேயர்ஸ், பிரம்மா ப்ரேயர்ஸ், குந்தி மகாராணி, பீஷ்ம ப்ரேயர்ஸ் இதெல்லாம் இருக்கா. ஸோ அதெல்லாம் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து தாஸ்யம். தாஸ்யம்ன்றது ராமர் ஹனுமான் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. இது வந்து அக்ரூரர். சரிங்களா. ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இவங்க வந்து பிரித்து மகாராஜர். அர்ச்சனத்துக்கு பிரித்து மகாராஜர், வந்தனத்துக்கு அக்ரூரர், தாசியத்துக்கு ஹனுமான். ராமரோட விருப்பம் தான் அவங்களோட விருப்பம். மாஸ்டர் சர்வெண்ட் ஆட்டிடியூட்ல இருப்பாங்க. கருடனையும் சொல்லுவாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து சாக்கியம் அப்படின்றது நட்பின் உறவு. அதுக்கு சுதாமா கோபாஸ் அவங்களெல்லாம் நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம் அப்படின்றது பலி மகாராஜர் நம்ம பார்த்தோம். மனம், அதாவது தாட்ஸு, அதுக்கப்புறம் வேர்டு, அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பீச். அதான் இல்லை செயல், அதுக்கப்புறம் நம்ம பேசுறது, பாடி, மைண்டு, ஆக்டிவிட்டீஸ். சரிங்களா. பிஎம்டபிள்யூ. நம்மளோட ஆக்டிவிட்டீஸு, அதுக்கப்புறம் நம்மளோட தாட்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட பேச்சு. இது மூணுமே வந்து பகவானுக்காக நம்ம டெடிகேட் பண்ணும்போது ஆத்ம நிவேதனம் அதில் வந்துடும். ஓகேங்களா. ஸோ இதுதான் நம்ம பார்த்தது. இந்த எல்லா பக்தியும் ஒரு சேர பண்ணது யாரு? அம்பரீஷ் மகாராஜ் மாதாஜி. ஹரிபோல் மாதாஜி, அம்பரீஷ் மகாராஜர். சரிங்களா. அப்புறம் இன்னொன்று நான் இன்னைக்கு சொல்லியிருந்தேன், இவங்க எல்லாருமே அரசர்கள். சரிங்களா. பரிஷித் மகாராஜர், அம்பரீஷ் மகாராஜர், பிரகலாத் மகாராஜர் எல்லாருமே பக்தி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம குட்டி ஃபேமிலி வச்சுட்டு டைம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு விஷயம். பிரகலாத் மகாராஜருக்கு அவங்க பக்தியை பண்ணக்கூடாதுன்னாங்க, அப்படியும் அவங்க பக்தி பண்ணாங்க. சரிங்களா. அதனால நம்மளும் பக்தி பண்ணணும். பக்தியை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நம்ம கிவ் அப் பண்ணக்கூடாதுன்றது தான் இந்த மெசேஜஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அதனால நம்ம நல்லபடியாக நம்ம கிருஷ்ண பக்தியை ஸ்திரமாக எடுத்துக்கிட்டு பண்ணணும். அதில் ரொம்ப டிட்டர்மினண்ட்டாக இருக்கணும். இன்னொன்று நம்மளோட இவங்க பிரபுபாத்தா அவங்களோட லைஃபோட ஹிஸ்ட்ரி பக்தி சதாச்சாரில் இருந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நல்லபடியாக தெரிய வரும். எவ்வளோ சேலஞ்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணி இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம இன்னைக்கு வீட்டில் இருந்துட்டு இதெல்லாம் நம்ம நல்லபடியாக லேர்ன் பண்ணுறோம். சரிங்களா. அதுக்கப்புறம் இதுதான் இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸு. அது தமிழில் அது நம்ம பார்க்குறோம். சான்ஸ்கிரிட்டில் இது இருக்கும். இது வந்து பிரகலாத் மகாராஜரோட ப்ரேயர்ஸில் உண்டு. சரிங்களா. 7 ஐ திங்க் 5:23-24 அந்த ஸ்லோகத்தில் வரும் பாகவத்தில். ஸோ சவனம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம் ஸ்லோகம் வரும். அதோட தமிழில் அர்த்தம், அதுக்கப்புறம் அது யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றதுக்கான விஷயங்கள், பக்தர்களோட பேர். அப்போ பக்குவம் அடைவதற்கு எளிதான வழி எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுதல் அப்படின்றது. அப்புறம் சாண்டிங் பண்ணும்போதே இந்த 3 வந்துடும். நம்ம இப்போ சாண்டிங் பண்ணும்போதே ஸ்ரவணம், கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்கிறோம், அதே கேட்குறோம், பகவான மனசில் நினைக்கிறோம். இந்த 3மே அதுலேயே வந்துடும். அதனால் சாண்டிங் நம்ம சுத்த நாமமாக பண்ணோன்னாலுமே இந்த 3 பக்தி நம்ம எடுத்துடுறோம் கையில். சரிங்களா. ஸோ பகவானந்த அகில ரசாமிரத மூர்த்தி இவ்வளவு வகைகள் கொடுத்துருக்காங்க பக்தியில். இதில் ஏதாவது ஒன்று பண்ணாலும் நீ என்கிட்ட வந்துடலாம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஆசை அதில் ஏதாவது ஒன்று, இல்லைன்னா அம்பரீஷ் மகாராஜர் மாதிரி எல்லாமே நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஆசைப்பட்ட போதும் அதுக்கான மார்க்கத்தை பகவானே கொடுப்பாங்க. இப்போ நம்ம 3 and 4 ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. பாக்கியவதி மாதாஜி ஹரி போல். வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 3 4 மூணாவது ஸ்லோகம் 4வது ஸ்லோகம் மாதாஜி. ஆமா மாதாஜி. ஆமா. ஏக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பரியுபாசதே சர்வத்ரகம் அச்சிந்தியம் ச கூடஸ்தம் அச்சலம் ஸ்ருவம். ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சம நோக்கத்துடன் பழகி அனைவருக்கும் நம்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண. ஹரி போல். 2 ஸ்லோகம் வாசிச்சிங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. நான் 2 சாரி. சந்நியேந்திரியம் சர்வத்ரக சமபுத்தயக தே பிராப்னுவந்தி மாவேவ சர்வபூதயிதே ரதாஹ.
ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஹரிபோல். ஓகே, இப்போ வந்து அருவ பிரம்மத்தோட நிலை வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. சரிங்களா? தோற்றம் அளிக்காதது. பகவான் ரூபத்தை நம்ம அதில் பார்க்க முடியாது தேஜஸில், இல்லைங்களா? புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டது. அதனால் நம்மளோட பகவானோட நாமரூப குணநிலைகள் நம்மளால் ஈடுபடுத்திக்க முடியாது. நம்மளோட புலன்களுக்கு என்கேஜ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப விஷயம் இருக்காது, இல்லைங்களா? தேஜஸில் பகவானோட அந்த ஒளியில் எங்கும் நிறைந்தது. ஆனால் எங்குமே நிறைஞ்சிருக்கு. சிந்தனை கெட்டாதது. நம்மளால ஒரு ஐடியாவுக்கு சீக்கிரம் வந்து பாண்டிங் பண்ணிக்க முடியாது. சரிங்களா? மாற்றம் இல்லாதது. அதே சமயத்தில் மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா 3 வகையான வழிபாடு இருக்குது பகவானுக்கு. ஒன்று பிரம்மன் பரமாத்மா, ஒன்று பிரம்மன், இன்னொன்று பரமாத்மா, இன்னொன்று பகவான் ரியலைசேஷன். அப்போ மாற்றம்லாம் எதுவும் கிடையாது. நிலையானது, எப்பயுமே எட்டர்னல், அதுவும் அசைவற்றது. சரிங்களா? பகவானோட அந்த தேஜஸ் அப்படின்றது பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி. இப்போ டெய்டி வர்ஷிப்னா நம்ம என்ன பண்ணலாம்? பகவானுக்கு நம்ம ஆசையா பிரசாதம், ஃபுட்டு, அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுறது, அவங்களோட ரூபத்தை மெடிடேட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ஈஸியாக என்கேஜ் பண்ணிக்க முடியும், இல்லையா? ஆனால் ஏன் நம்மளோட புலன்கள்லாம் அதில் என்கேஜ் ஆனிச்சுன்னா, இப்போ நம்ம வந்து பகவானோட கோயிலில் போய் நின்று பகவான் ரூபத்தை அப்படியே திருப்பாதத்துலேருந்து திருமுடி வரைக்கும் நம்ம தரிசனம் பண்ணும்போது வேற எந்த சிந்தனையும் வராது, இல்லைங்களா? என்கேஜ் பண்ணிக்கும் போது. ஆனால் இந்த பகவானோட ஒளியை நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து புலன்கள்லாம் என்கேஜ் பண்ண முடியுமா? முடியாது, இல்லையா? அப்போ புலன்களை கட்டுப்படுத்தி மெடிடேட் பண்ணணும். அப்புறம் எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகணும். சரிங்களா? அதுவும் இருக்குது. ஏன்னா டியூயாலிட்டிஸ்ன்றது ஜட உலகத்தோட அம்சம். எனக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றது. சரிங்களா? இருமைகள் அப்படின்றது. அதனால் அந்த இருமைகள் இல்லாமல் அவங்க எல்லாத்தையும் பழகணும். அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு, ஏன்னா பாவம் செய்யக்கூடாது, இல்லையா? அதனால் நன்மை தரும் செயல்களில் எல்லாருக்கும் நன்மை செய்யணும். இந்த மாதிரி நிலையில் அவங்க என்ன பண்ணணும்? பகவானை அடைவாங்க அப்படின்னு நம்ம தெரியும். ஆனால் இது முக்திக்கான மார்க்கம்தான். சரிங்களா? இப்போ அடுத்தது மாதாஜி 6, 7. ஒரு நிமிஷம் மாதாஜி, 5 விட்டுட்டோன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். 5th ஸ்லோகமும் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. क्लेशोऽधिकधर तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि कदि दुःखम् தேக பிரவ்யஜே. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பட்டுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போது சிரமமானதாகும். ஹரே கோல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது யாரு அந்த சிரமம் என்னன்றது யாரு சொல்ல விருப்பப்படுறீங்க? என்ன வகையான சிரமமா இருக்கும்? அதுதான் ரிப்பீட்டடா நானும் சொல்லிட்டே இருந்தேன்ல. என்ன பண்ண முடியாது நம்மளால? என்ன சிரமமா இருக்கும்? யாரு சொல்ல விருப்பப்படுறீங்க? இல்ல இந்த ஸ்லோகத்துல என்ன ரியலைசேஷன் கிடைக்குது? என்ன அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது? யாருக்கும் சொல்ல விருப்பம் இருக்கா? தப்பு இருந்தா பரவாயில்ல. நானே இப்ப கரெக்டா சொல்லணும்னு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாவை வழிபடணும் மாதாஜி. பகவான வழிபடணும். ஹரிபோல் மாதாஜி. கண்டிப்பா. ரூபத்தோட வழிபாடு பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வேற யாரும்? ஹரிபோல் ஜெயா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. எவரது மனம் பரமனின், அதாவது ரூபமில்லாத வழிபாட்டில் யார் விருப்பப்பட்டு இருக்காங்களோ, அதில் அந்த முறையில் யார் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களோட பாதை வளர்ச்சி வந்து கடினமானதாக இருக்கும். நம்ம தவம் பண்ணுற முனிவர்கள்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அவங்களாம் வந்து நிறைய தடவை வீழ்ச்சி அடைஞ்சு தான் அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து தபஸ் அவங்க செய்கிறதா இருக்கும். அதனால் கடினமானது. முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது. உடல் அப்படின்றது இது எதை நம்ம வந்து பார்க்குறோம்? உடல்ன்றது நம்மளோட மனம், புத்தி, அதுக்கப்புறம் இந்த இது சென்சஸ், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, இல்லையா? நம்மக்கிட்ட வந்து மனம், புத்தி, சென்சஸ் இருக்குது. இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ரொம்ப ஆக்டிவாக மெட்டீரியல் விஷயத்தில் போயிடும் இதெல்லாம். அப்போ இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்மளால் ரூபமில்லாத வழிபாடு அப்படின்றது நமக்கு சிரமம். சரிங்களா? ஏன்னா ஈஸியாக இதெல்லாம் என்ன ஆகிடும் அப்படின்னா வீழ்ச்சி அடைஞ்சிடும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், சென்சஸ் வந்து 5 சீர நாகம் மாதிரி இருக்குன்னுவாங்க. நம்மளுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் ஒரு ஃபுட் இருக்குது அப்படின்னா உடனே அது பிரசாதமாக இல்லையா, ஆஃபர்டாக இல்லையான்லாம் தெரியாது. உடனே அதை சாப்பிட்றணும், என்ஜாய் பண்ணிடணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு ஆசை வரும். இல்லைன்னா அது எப்படியாவது பிரசாதமாக நம்ம ஆஃபர் பண்ணிட்டா தான் நம்ம எடுத்துக்கணும் தான், இல்லையா?
அது மாதிரி எல்லா புலன்களுமே அப்படிதான் சீர்ற நாகம் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மனம் ஒரு நிலையே படாது இல்லையா? அதுவும் வந்து சிரமமானது. ஸோ இந்த மாதிரியான சரீரத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, நம்மளால அருவத்தில் நம்மளால நல்லபடியாக நம்மளால என்கேஜ் பண்ணிக்க முடியாது. அது ரொம்ப கடினமாக இருக்கும். நம்ம ட்ரை பண்ணி தப்பஸில் ஃபால்டன் ஆகி மறுபடியும் நம்ம அதில் நிலைப்பாட்டுக்கு வந்து நம்ம வந்துட்டு முக்தி அடைகிறது அப்படின்றது கடினமான விஷயமா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் பகவான் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ 6-7 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. यद् सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्परः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्धर्ता मृत्यु संसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशितचेतसाम्. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிழறாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனதை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருந்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருப்பேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது வந்து ரூபத்தோட வழிபாடு பண்றவங்களோட நிலை. சரிங்களா? அதுல பகவான் என்ன சொல்றாங்க, பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து ரூபத்தோட வழிபாடு பண்றவங்கள உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. பகவானே நம்ம என்ன பண்ணுவாங்க, இந்த பிறப்பிறப்பு சுழற்சின்ற இந்த பெரிய சம்சார சாகரம் சொல்லுவாங்க, ஓஷன் ஆஃப் மிசரீஸ். என்னென்ன மிசரீஸ்? என்னென்ன கஷ்டங்கள் நமக்கு இங்க இருக்கு? பிறப்பு இறப்பு முதுமை நோய். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். அப்புறம் 3 மிசரிஸ். அது 4. பிறப்பிறப்பு முதுமை நோய் இது எல்லாமே கஷ்டம். இன்னொரு 3 மிசரிஸ்ன்னு சொல்லுவோமே. நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமே. இதுவும் அதிபூத்தா, அதி ஆத்மா, அதி தெய்வா. சரியா? ஓகே. பிறரால் வரக்கூடிய சிரமம், நம்மளுக்கு கொடுத்துக்கிற சிரமம், மனமும் சரீரத்தால் வர சிரமம். சரியா? அதே மாதிரி இயற்கை சீற்றத்தினால வரக்கூடிய சிரமங்கள் அப்படின்ற ஓஷன் ஆஃப் மிசரிஸ் இது எல்லாத்துக்கும் நடுவில் தான் எவ்வளோ ஒரு அறியாமையில் எப்படியா நாங்கள் இந்த உலகத்தை சந்தோஷமாக இருந்துடணும், நான் நினைச்சதெல்லாம் நடந்துடணும், எல்லாரும் என் கண்ட்ரோலில் இருக்கணும். இதுதான் இல்யூஷன். சரிங்களா? ஏன்னா நம்மளால பிறப்பையும் தடுக்க முடியாது, டெத்தையும் தடுக்க முடியாது, நோய், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஓல்டேஜ், இதெல்லாம் நம்மளால தடுக்கவே முடியாது. ஓகே. அப்படி அது மாதிரி அதிபூத்த, அதி தெய்வ, அதி ஆத்மா இதெல்லாமும் நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி ஒரு ஓஷன் ஆஃப் மிஷனரிஸ்ல இருந்துட்டே நம்ம என்ன பண்றோம், எப்படியாவது நான் சந்தோஷமா இருந்துடணும் அப்படின்னு. அதாவது டிவோட்டிஸ் எப்போ ஹாப்பியா இருப்பாங்கன்னா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பிரபுபாதா எப்படி சொல்றது என்னன்னா, மீன் வந்து தண்ணியில போட்டா அது கம்ஃபர்டபுளா ஹாப்பியா இருக்குமா, இல்ல நிலத்துல போட்டா கம்ஃபர்டபுளா ஹாப்பியா இருக்குமா? தண்ணியில போட்டதான் மாதாஜி. தண்ணியில போட்டாதான் அது என்ன பண்ணும், அதோட Happy. ஹாப்பியா அதோட வாழ்க்கையை அதை என்ஜாய் பண்ணி வாழ முடியும். அதே மாதிரிதான் நம்ம வந்து பக்தியில தான் நம்ம வந்து ஹாப்பியா பீஸ் ஆஃப் மைண்டோட, ஏன்னா நம்ம இது வரைக்கும் போக்தார விஞ்ஞேத பஷாம் 5.29 ஸ்லோகத்துல பீஸ் ஃபார்முலால பார்த்துட்டோம். சரியா? பக்தியில தான் அமைதி சந்தோஷம் இருக்குன்னு. அது மாதிரி 10.10லயும் நம்ம பார்த்தோம், டிவோட்டிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, பகவானை பத்தி உபதேசிக்கிறதுலையும் உரையாடுறதுலையும் தான், அவங்க உபதேசத்தை பத்தி உரையாடுறதுல தான் அமைதியும் முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்குது, பரமானந்த அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ நம்ம இல்யூஷனில் இருக்கோம், நான் வந்து இந்த மெட்டீரியல் உலகத்தில் இருக்கும்போது நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி ஒரு சந்தோஷம் அப்படி இருந்தாலும் அது டெம்பரவரி. சரிங்களா? அதனால் நம்ம வந்து அந்த இல்யூஷன்லேயே நம்ம வெளியில் வரணும். ஸோ அந்த வகையில் நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது அப்படின்றது பகவான்கிட்ட பக்தி பண்ணும்போது தான். சரிங்களா? நித்தியமான ஆத்மா, நித்தியமான பகவானுக்கு பக்தி நித்தியமாக பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும். இந்த ஜட உலகம்ன்றது ஓஷன் ஆஃப் மிஷரிஸ். ஸோ அதனால் இந்த சம்சார சாகரத்துலேருந்து பகவான் நம்மளை என்ன பண்ணுறாங்க, அவங்களே நான் காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ணால் பகவான் நம்மளை பாதுகாப்பாங்க, அதாவது ஈஸியாக ரெண்டுமே முக்தி மார்க்கம் தான், மெடிடேஷனும் முக்தி மார்க்கம் தான், அருவரூபமும் முக்தி மார்க்கம் தான். அது வேணான்னு இல்லை, ஆனால் அது சிரமமான பாதை, அதுதான். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண ஈஸியாக பகவானை அடையலாம் அப்படின்னா, எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து, சரிங்களா, அதாவது அக்கர்மால எல்லாமே பகவானுக்காக நம்ம செயல்கள்லாம் பண்ணணும். பிறழாமல்
ரிச்சுவல்ஸ் கிடையாது கிருஷ்ண பக்தின்றது. பார்ட் டைம் ஜாப் கிடையாது. சரியா? பிறழாமல் அப்படின்னு ரொம்ப முக்கியம். என் மீது பக்தி செலுத்தி, அது மாதிரி தூய்மையான பக்தி, எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு. சரிங்களா? எப்பயும் வந்து பக்தி தொண்டுனா பகவானுக்கு, பகவானோட டிவோட்டிஸ்க்கு. சரிங்களா? குருமார்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, நம்மளை சுற்றி உள்ள வைஷ்ணவர்களுக்கு, பகவானுக்கு இது வந்துடும். பக்தி தொண்டுனா எத்தனி என்னது இப்போ சொல்லுங்க. பக்தி தொண்டுனா பக்தி சேவை எத்தனை இருக்கு பகவானுக்கு செய்யக்கூடியது? 9 மாதாஜி. ஹரி போல் பானுமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது பக்தி தொண்டில் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல ஏதாவது ஒன்றோ இல்லைன்னா 9 எத்தனை வேணாலும், சரியா, அதில் ஈடுபட்டு அதே மாதிரி டிவோட்டிஸ்க்கு நம்ம வந்து சேவை பண்ணி எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து பகவானை மெடிடேட் பண்ணணும். எப்படி எப்படி தியானம் பண்ணலாம் பகவான் மேல? பகவானை தியானிக்கிறதுக்கு என்ன சோர்ஸ்? பகவானோட திருரூபம், நாம ரூப குண லீலைகள். அப்பதான் நம்மளால தியானமே பண்ண முடியும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வெறும் சும்மா அப்படியே நம்ம வந்து படிக்கிறது இல்லை. இந்த ஒரு லைன்லேயும் பகவான் என்ன பண்ணால் பகவான் நம்மளே இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து மீட்கிறாங்க அப்படின்னா, செயல்கள் எல்லாம் நம்ம ஓன் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு இல்லாமல் பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். பிறழாத பக்தி, 9 வகையான பக்தியில் எந்த பக்தி வேணாலும் நம்ம பண்ணலாம், இல்லை எல்லாமே பண்ணலாம். க்ரீடியாக இருக்கணும் கிருஷ்ண பக்தியில். அப்புறம் டிவோட்டிஸ்க்கு செய்கிற சேவைகள். தியானம்னும் போது மனம் ரூப நாம ரூப குணலீலைகள் இதை நம்ம தியானிக்கணும். சரியா? தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி இதெல்லாம் செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளோட தாட்ஸ் ஃபுல்லாக, மனம்னா தாட்ஸ் தான், சரியா, தாட்ஸ் ஃபுல்லாக பகவான் மேலே இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் வழிபாடு பண்ணுறாங்களோ, பிரித்தாவின் மகனே அர்ஜுனனை சொல்கிறாங்க நமக்கும். சரிங்களா? நம்மளும் வந்து அந்த உபதேச அமிர்தத்தில் துளி துளியாக நம்மளும் வாங்கிக்கிறோம். சரியா? நம்மளும் வந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து பகவான் வந்து காப்பாற்றுறாங்க, அதுவும் அவங்களே. சரிங்களா? அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். யாருக்கு எதுவும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருக்கா? எதுவும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? எதுவும் டிஸ்கஸ் பண்ணணுமா? ஓகேவா இது வரைக்கும் பார்த்தது? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரி போல். ஓகே, இப்போ வந்து அடுத்தது தான். இப்போ 8th ஸ்லோகத்திலேருந்து 12th ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து என்னென்னலாம் பண்ணி நீ என்கிட்ட வரலாம், இதையாவது பண்ணு இதையாவது பண்ணுன்னு நம்மகிட்ட ரொம்ப ஆசையாக, அவங்களோட விருப்பம் எவ்வளோ அப்படி பார்க்கும்போது நம்மளோடதெல்லாம் விருப்பமே இல்லை. சரிங்களா? நம்மளாம் விருப்பமே படல அப்படின்றதான் ஆகும். அவங்க நம்ம மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க, எவ்வளோ விருப்பத்தோடு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அது வந்து நம்ம அப்படி ஸ்லோகங்களோடய நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து அனன்ய பக்தி, அதுக்கப்புறம் சாதனா பக்தி, அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், அதுக்கப்புறம் உள்ள தியான யோகம், அதுக்கப்புறம் வந்து கர்ம யோகம், ஞான யோகம், இந்த 3 வரும். சரியா? ஸ்லோகத்தோட பார்க்கலாம். இந்த ஹரே கிருஷ்ண. தனலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க, ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மை மன ஆதத்ஸ்வ மை புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மை ஏவ அத ஊர்த்வம் ந சம்சயः. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாக்கியவதி மாதாஜி அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, தனலட்சுமி மாதாஜி சூப்பராக வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ 8th ஸ்லோகம். சரிங்களா? இருக்கலே உயர்ந்த பக்தி இதுதான். இதை பண்ணி என்கிட்ட வந்துடணும் அப்படின்னு பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? விரஜவாசிகளை ஞாபகம் வச்சுக்கணும். அனன்ய பக்தின்னு என்னன்னா கம்ப்ளீட்டா கிருஷ்ணா தான், கிருஷ்ண பக்தி தான். விரஜவாசிகள் அவங்களுக்கு வந்து பகவத்கீதை வேண்டாம், அவங்களுக்கு வந்து கர்மயோகம் ஞானயோகம்லாம் இதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும்னு இல்லை. அவங்க வந்து கிருஷ்ணாவை மறக்கிறது கஷ்டம், கிருஷ்ணா கிட்ட அசோசியேஷன் இல்லாமல் இருக்கிறது தான் கஷ்டம். சரிங்களா? கோபிஸ் வந்து சொல்லுவாங்களாம், பிரம்மா வந்து ஒழுங்காகவே கிரியேஷன்லாம் பண்ணவே இல்லை, இமையை வந்து கொடுத்துட்டாங்க, இமைக்கிற நேரத்தில் பகவான் என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு. சரிங்களா? நம்ம அதை விட்டுட்டு என்ன பண்ணுறோம், நிறைய டிவி பார்க்குறோம், கேஜெட்ஸ் யூஸ் பண்ணுறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக ஏதோ அப்படியே பேருக்கு, முக்கியமாக நான் என்னையும் சொல்கிறேன். சரிங்களா? அப்புறமா சரி ஓகே கிருஷ்ணா ரூபத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம் நான்.
ஸோ ஆனால் அவங்களுக்கு எப்படின்னா கிருஷ்ணாவை பார்க்காம இருக்கிறது சிரமம். அதுவும் அந்த இமைக்கிற பொழுது கூட பிரம்மா ஒழுங்காகவே கிரியேஷனே பண்ணவே இல்லை அப்படின்னு பிரம்மா திட்டுவாங்களாம். இது உண்டு புராணங்களில், சரிங்களா? அது புராணங்களில் ஸ்கிரிப்சஸில் உண்டு இது. ஸோ அந்த வகையில் கோபாஸ் கோபீஸ் அவங்க விரஜவாசிகளோட பக்தி தான் அனன்ய பக்தி, கிருஷ்ணா மட்டும்தான், சரிங்களா? அவங்களுக்குலாம் அப்போ முழுமுதற் கடலான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து பகவானை அடைஞ்சிருவோம். நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இது உயர்ந்த பக்தி, சரிங்களா? இதெல்லாம் அப்படியே இந்த ஸ்லோகத்தை எக்ஸ்பிளைன் பண்றதா. மாதாஜி 9th ஸ்லோகம் வாசிச்சு தரீங்களா தனலட்சுமி மாதாஜி? अथ चित्तं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाप्तुं धनञ्जय. செல்வத்தை வெல்பவனானே எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலை நிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ அந்த பக்தி விரஜவாசிகள் அளவுக்கு இமைக்கும் பொழுது கூட கிருஷ்ணா பார்க்காம அதாவது பார்க்க முடியாம போதே அப்படின்னு வருத்தப்பட்டு, அதாவது அவங்க ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக கிருஷ்ணா கிட்டே இருக்காங்க இல்லையா? விரஜவாசிகளை பற்றி நம்ம நிறைய லேர்ன் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி பக்தி பண்ணணும். அது முடியலையா? சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பகவான் அடுத்தது என்ன சொல்கிறாங்க நம்மளுக்கு அடுத்த மார்க்கம், சரிவா சாதனா பக்தி பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. சில பிள்ளைங்க எடுத்த உடனே நல்லா படித்து 100 மார்க் வாங்கிடும். சும்மா கிளாஸில் லிசன் பண்ணோம், அது என்ன பண்ணும் 100 மார்க் வாங்கிடும், ஈஸியாக பாஸ் பண்ணிடும், அதுவும் கிரேடில், சரிங்களா? சில பிள்ளைங்க என்ன பண்ணணும், படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், பண்ண ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பர்ஃபெக்ட் மாதிரி அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் 90% மேலே மார்க் வாங்கும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அனன்ய பக்தி முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்? பகவான் நமக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்க? சாதனா பக்தி என்கிட்ட வா அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? செல்வத்தை வெல்வனான என்னது அர்ஜுனா, மனதை என் மீது பிழாது நிறுத்த முடியாவிடில், கண்டிப்பாக ஆன்சைட்டி உள்ள அதுவும் கலியுகத்தில் நம்மளால நிறுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க? அடுத்த மார்க்கம் பக்தி யோக ஒழுக்க நெறிகள், அதுதான் சாதனா. அதை 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஸ்கிரிப்சர்ஸ் படி நம்ம குருவோட கைடன்ஸில் நம்ம வாழ்க்கையை வாழணும், இதெல்லாம் சாதனா பக்தி, சரிங்களா? என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. ஸ்கிரிப்சர்ஸ் பகவத்கீதை லேர்ன் பண்ண, பாகதம் லேர்ன் பண்ண நம்மளுக்கு என்ன ஆகும்? பகவான் மேலே அந்த அட்ராக்ஷன், கிருஷ்ணா ஆல் அட்ராக்டிவ், நம்மளுக்கு பக்தியில் ஈர்ப்பு ஏற்படும். அப்படி நீ வந்து என்கிட்ட பக்தி பண்ணு அப்படின்றத சொல்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக? நம்ம இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சியிலேருந்து வெளியில் வரணுன்றதுக்காக. அப்போ பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்றத பார்க்குறோம். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவது என்பது அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை, சரிங்களா? ஏன்னா நம்ம எல்லாமே கண்டாமினேட்டடாக இருக்கும், தாட்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட ஆக்ஷனு, நம்மளோட புலன்கள், வேர்ட்ஸ்லாம், அதெல்லாம் நம்ம தூய்மைப்படுத்தணும். அதுக்கப்புறம் ஆன்மீக குருவோட வழிகாட்டுதன் கீழே அதை பண்ணணும். நமக்கு தெரியாது இல்லை எப்படி பண்ணணும்னு தெரியாது. புலன் நம்மளை வந்து பியூரிஃபை பண்ணணும். எப்படி பண்ணணும்? குருவோட கைடன்ஸில். இப்போ மந்திரம் என்னன்னு தெரியாது இல்லை. இப்போ நம்ம பானஃபைட் பரம்பரை ஃபாலோ பண்ணலன்னா, இப்போ நமக்கு இப்போ இஷ்கான் ஃபாலோ பண்ணுறப்ப நம்மளுக்கு தெரியுது மந்திரம் அப்படின்றது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. எத்தனை தடவை பண்ணணும்? 108 டைம்ஸ் 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். யார் சொல்கிறது இதெல்லாம்? இதெல்லாம் நம்மளுக்கு பரிச்சயம் பண்ணுறது ஆச்சாரியர்கள், பரம்பரையில் வர குரு, இல்லைங்களா? ஸோ அப்போ அவங்களோட கைடன்ஸில் பண்ணணும். மந்திரம்லாம் வாங்கிட்டு 108 தடவை சொல்லணும், 16 தடவை சொல்லணும், நானே பண்ணிக்கிறேன், எனக்கு குருவெல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? கிராட்டிடியூட் இல்லாமல் இருக்கிறோம். எனக்கு வேணுங்கிறத நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். எனக்கு வந்து பரம்பரையெல்லாம் வேணும்னா அது நம்ம வந்து ரொம்ப அந்த நன்றி உணர்வோடு இல்லைன்னு அர்த்தமாயிடும். அதனால தான் நம்ம வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு பகவானுக்கு அப்படி இருந்தால் பிடிக்குமானா பிடிக்காது இல்லை. அதனால தான் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகவான் வந்து தன்னோட டிவோட்டீஸை ரொம்ப உயர்த்தி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க மூலியமாக தானே நம்மளுக்கு பகவானே தெரியுறாங்க இல்லையா? ஸோ அதனால் குருவோட கைடன்ஸில் நம்ம பண்ணணும். அதிகாலையில் எழணும். நம்மளுக்கு வந்து விரோதம் வெளியில் இல்லை, நம்ம மனம்தான். ஏந்திரிச்சு காலையில் ஆரத்தி பார்க்கணும், இல்லை ஆரத்தி பண்ணணும்னா அப்போ தான் அப்படி ஒரு தூக்கம் வரும், சரியா? அப்போ என்ன பண்ணணும்? நம்ம அந்த விரோதத்தை, நம்ம அந்த விரோதியை நம்ம அழிக்கணும். காலையில் ஏந்திரிக்கணும், ஆரத்தி காமிக்கணும் அப்படின்னு. அப்புறம் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகள் செய்யணும், கோயிலுக்கு போயிட்டு வரணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கணும். 4 ரவுண்ட்ஸு இப்போ லெவல் 2க்கு, 16 ரவுண்ட்ஸு லெவல் 5க்கு, சரிங்களா?
அது நம்மளுக்கு இப்போ பண்ண விடாது, மனசு விடாது. சரிங்களா? எனக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு எல்லாம். ஆனால் ஃபாஸ்ட்டாக பண்ணோன்னா 1 ஹவர் 45 மினிட்ஸில் முடிச்சிடலாம். சரிங்களா? 1 ஹவர் 30 மினிட்ஸில் முடிப்பாங்க. ஸ்லோவாக பண்ணால் 2 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸில் 2 ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு இருக்காது. அப்படியே நம்மளுக்கு இல்லைன்னா கூட தூக்கத்தை 1 மணி நேரம் கம்மி பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஹரே கிருஷ்ண ஜபம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றது. விக்கிரகத்திற்கு அர்ப்பணிப்பதற்கான மலர்களை சேகரிக்க வேண்டும். அதாவது புஷ்ப கைங்கரியம் பண்ணுறது. அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்கு நம்ம பிரசாதம் குக் பண்ணும்போதே நம்ம கிருஷ்ணாவுக்காகவே பொருள் வாங்கும்போதே கிருஷ்ணாவுக்காக. ஃப்ரூட்ஸ் வாங்குறோமா பகவானுக்காக, வெஜிடபிள்ஸ் வாங்குறோமா இந்த டிஷ் பகவானுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்படி அந்த அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும். சரிங்களா? அப்போ முழுசாவே கிருஷ்ண உணர்வு தான். நம்ம ஷாப்பிங் பண்ணல அப்போ. சரிங்களா? இது நமக்காக வாங்கினோன்னா அது பேர் ஷாப்பிங்கு. அதே நம்ம இப்போ கிருஷ்ணாவுக்காகன்னும் போது அதுவே வந்து டிவோஷனல் சர்வீஸ் தான். அப்போ நிவேதனம் செய்வதற்காக சமைக்க வேண்டும். பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கோபாஸ்லாம் எப்படி பகவானோட சாப்பிட்டாங்க, பிரசாதத்தை ஹானர் பண்ணாங்க. அது மாதிரி நம்மளுக்கும் என்ன கிடைக்குது, கிருஷ்ண பிரசாதம் கிடைக்குது ஆஃபர் பண்ணதுக்கப்புறம். அது நம்ம நல்லபடியாக நம்ம சுவைக்கணும். எவ்வளோ பாக்கியம் அது. நம்மளால கிருஷ்ணா பாஸ்ட் டைமில் இருக்க முடியல, ஆனால் இப்போ நம்மளுக்கு பிரசாதம் கிடைக்குதே, அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயம். பக்தர்களிடமிருந்து பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் எப்பொழுதும் கேட்க வேண்டும். கண்டிப்பாக பகவத்கீதை பாகவதம் தான் நம்மளுக்கு அந்த பக்தியை கொடுக்குற சோர்ஸ். அதனால டெய்லி 1 ஹவர் பகவத்கீதை பாகவதம் நம்ம கண்டிப்பாக கேட்கணும். சரிங்களா? தகுதி யார் வேண்டுமானாலும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இதில் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கணும். சரிங்களா? இவங்க தான் பண்ணலாம், இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது பக்தியில். அப்போ நம்ம எல்லாம் சண்டைக்கு வந்திருப்போம், ஏன் நான் பண்ணக்கூடாது, ஏன் இது இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குன்னு. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் பண்ணலான்னும் போது தான் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஈவன் பார்த்தா பாருங்க, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சமமாக பார்த்து எல்லாருக்குமே நல்லபடியாக பக்தி சேவை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதை நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும். சரியா? யார் வேண்டாம்னாலும் செய்யலாம். பலன் நிச்சயமாக ஒருவனை இறை அன்பு நிலைக்கு கொண்டு வரும். இந்த புலன்கள் வந்து தூய்மை அடைஞ்சு நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுக்கு நல்லபடியாக நம்ம வந்துடுவோம். சரிங்களா? ஸோ அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் தினம் செய்யணும். இது வந்து ஏதோ எனக்கு விருப்பம் தான் செய்யணும் இல்லாமல் தினம் நம்ம பண்ணணும். கிருஷ்ணாவுக்கு ஆசையாக பக்தி பண்ணணும். பக்தியோக புலன்களை தூய்மைப்படுத்தும். இந்த ப்ராசஸ் நம்ம செய்ய செய்ய என்னாகும், நம்ம புலன்கள் வந்து தூய்மை அடையும். இந்த முறையில் கிருஷ்ணர் மீது உள்ள ஒரு உறங்கி கொண்டிருக்கும் இயல்பான அன்பை புதுப்பித்துக் கொள்ள முடியும். ஆத்மா நித்தியமானது. பக்தியும் அப்படின்னா இருக்கும்ல. ஆத்மாவுக்கு சென்ஸ் என்ஜாய்மெண்ட் கிடையாது, பக்தி தான் அதோட விருப்பம். அப்போ அது இருக்கு ஆல்ரெடி. ஆனால் என்னன்னா, அதான் சொன்னேன்ல, கோல்டு வந்து வைரமோ கோல்டோ எது வேணாலும் சகதியில் விழுந்துருச்சு அப்படின்னா மேலே வந்து அழுக்காக தான் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளார அதோட குவாலிட்டி போகாதுல்ல. அது மாதிரி ஆல்ரெடி இருக்குது நம்மக்கிட்ட பக்தி. ஆனால் இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்ற அந்த தூய்மை இல்லாத நிலையினால நம்மளால் அதை உணர முடியல. பக்தியில் உள்ள அமைதி, சந்தோஷம், அந்த பரமானந்தத்தெல்லாம் நம்ம ரியலைஸ் பண்ண முடியாமல், ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்கும். அதனால் நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா சாதனா பக்தி, பக்தியோக முறைகளை, நெறிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லையா, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை, அந்த ஒழுக்க நெறிகள் தான் இதெல்லாம். அப்போ நம்மளால நல்லபடியாக பக்தி பண்ண முடியும். வழிமுறை புலன்களை தூய்மைப்படுத்துவதற்காக அங்கே அந்த ஸ்லைடில் உள்ளது இதுலேயும் இருக்கு. ஓகே. அதுக்கப்புறம் கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதார நாம ஹதே ஹய சர்வ ஜகத் நிஸ்தார. இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ண மந்திரமே பகவான் கிருஷ்ணனின் அவதாரமாகும். நாமம் வேறு பகவான் வேறு அப்படின்றது கிடையாது. சரிங்களா? பகவானுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அதே அவளோட நாமத்துக்கு உண்டு. ராமரோட பாஸ்ட் டைம்ல இது உண்டு. யாருக்கு தெரியும்? யாரு சொல்ல விருப்பப்படுறீங்க? ராமரோட பாஸ்ட் டைம்ல இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கின்றான். அதான் நாமம் சொல்றதுன்றது நம்ம பகவான்கிட்ட பேசுறது. சரிங்களா? அவ்வாறு செய்வன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். அப்ப பகவான் வேறு நாமம் வேறுன்றது. இது ராமாயணத்துல இந்த பாலம் கட்டும்போது நமக்கு மெசேஜ் பகவான் கொடுத்துருப்பாங்க. நான் வேற, என்னோட நாமம் வேறு கிடையாது, ரெண்டுத்துக்குமே சக்தி உண்டு அப்படின்றத. சரிங்களா? சொல்றதுனால மந்திரம், மனத்துல உள்ளதை டெலிவர் பண்றதுதான் மந்திரம். நம்ம பகவான் நாமத்தை நம்ம டெலிவர் பண்றோம் அப்படின்னா பகவான் நாமத்துக்கு சக்தி அதிகம். சரிங்களா? அது மந்திரம், அது சக்தி அதிகம்.
இது வந்து ராமாயணத்துல என்ன அப்படின்னா, இந்த பாலம் கட்டும்போது கல்லெல்லாம் போடும்போது உள்ளார போய் விழுந்துரும். சரிங்களா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ராம் ராம்னு எழுதி எழுதி கல்ல பேர எழுதிட்டு போடுவாங்க. அப்ப அந்த கல் வந்து மிதக்கும். இயல்பா தண்ணிக்குள்ளார கல்லு போட்டா முழுகிடும். அங்க வந்து மிதக்கும். ராமர் வந்து கேட்பாங்க. "என்ன கல்லெல்லாம் மிதக்குது?" அப்படின்னோனே, "இந்த மாரி உங்க நாமத்த எழுதி நாங்க வந்து போட்டோம்" அப்படின்னு. அப்படியா? சரி, சரி நானும் ஒண்ணு வந்துட்டு சும்மாவே போடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போடுவாங்க. கல் முழுகிடும். பகவான் போடும்போது கல் முழுகிடும். ஆக பகவானுக்கு சக்தி இல்லன்னுலாம் கிடையாது. பகவான் நாமத்துக்கு அவ்வளவு சக்தி. பகவானோட சக்தி பகவான் நாமத்துல இருக்குன்றது நம்மளுக்கு சொல்றதுக்காக. அப்புறம் மறுபடியும் பகவான் வந்து அதுல ராம்னு எழுதி போடுவாங்க. அப்ப அது வந்து மிதக்கும். சரிங்களா? அதனால நாமம் நம்ம உச்சரிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம். ஏன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் சொல்லணும்? ஏன் ஓம் நமோ பகவதி வாசுதேவாய சொல்லக்கூடாது? ஏன் ஓம் நமோ நாராயணாய சொல்லக்கூடாது? அப்படின்னா, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய நமக. அப்புறம் வந்து ஓம் நமோ விஷ்ணுவே நமக. இந்த 3 மந்திரமும் ரொம்ப உயர்ந்த மந்திரம். பகவான பொறுத்தவரைக்கும். சரிங்களா? பகவானுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த 3 மந்திரம். இது ரொம்ப உயர்ந்தது. இத சொல்லணும்னா நம்ம வந்து குளிச்சுட்டு பூஜை அறையில தான் சொல்லணும். வெளியிலலாம் நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? சுத்தபத்தமா இருக்கணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு. இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்ப ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சக்தி வாய்ந்தது இல்லையா? அப்படின்றதெல்லாம் இல்ல. இதுக்குன்னு வந்து ரிச்சுவல்ஸ் இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாங்க அப்படின்னா, கலியுகத்துல இவ்வளவு ரிச்சுவல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். அதனால எந்த ரூல்ஸும் இல்லாம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும்னாலே நம்மளுக்கு வந்துட்டு சிரமமா இருக்கு இல்லையா? முக்கியமா வ எனக்கு. சரிங்களா? அப்போ எந்த ரூல்ஸுமே இல்லாம நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த நம்ம சொல்லும்போது, நமக்கு பலன் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றது தான். சரிங்களா? இந்த மந்திரத்துக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கிடையாது. இந்த மந்திரமே ரொம்ப பியூரு. அதனால இந்த மந்திரத்த நம்ம சொல்லும்போது நம்மளும் பியூர் ஆவோம். சரிங்களா? அதுதான். ஸோ இங்க இந்த ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கலியுகத்துல பகவானின் திருநாமமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அ அவதாரம். பகவான் வந்து கிரந்தமாவும், மந்திரமாவும் கலியுகத்துல நம்ம கூட இருக்காங்க. சரிங்களா? இத நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னாலே, நம்ம வந்து கண்டிப்பா பகவானை அடைஞ்சிடுவோம் அப்படின்றது தான். ம். ஸோ ஏன் நம்ம வந்து ஓம் நமோ பகவதி வாசுதேவாய சொல்லாம, ஐ மீன் ம் சாண்டிங்ல ஹரே கிருஷ்ண மகாமந்திரம்னா, இன்னொன்னு கலியுக தர்மமா இந்த மந்திரம் தான் நமக்கு குடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா ஃபுல் ஆஃப் ஃபால்ட், ஓஷன் ஆஃப் ஃபால்ஸ்ன்றனால. அதுதான். ஓகே. இன்னும் வந்துட்டு அ 2, 3 ஸ்லோகம் இருக்கு. ஓகே. அப்ப நம்ப நாளைக்கு பார்க்கலாமா? இல்ல இந்த ஒரு ஸ்லோகம் முடிச்சிடலாமா? மாதாஜி வாசிச்சு கொடுங்க. இந்த ஒரு ஸ்லோகம் பார்த்துடலாம். 2.10 12.10 ம். ம். अभ्यासे अपि असमर्थो असि मत्कर्म परमो भव मदर्थम् अपि कर्माणि कुर्वन् सिद्धिम् अवाप्स्यसि. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மற்றும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, ஹரி போல். ஃபர்ஸ்ட் என்ன பக்தி பார்த்தோம்? ஹரி போல் மாதாஜி. ஃபர்ஸ்ட் என்ன பக்தி பார்த்தோம்? அனன்ய பக்தி, அனன்ய பக்தி, உயர்ந்த பக்தி. அதுக்கப்புறம் அது முடியாது உன்னால அப்படின்னா அடுத்தது என்னன்னு சொன்னாங்க? சாதன பக்தி, சாதனா பக்தி. இப்ப அதுவுமே முடியாது. எந்த சாதனாவும் நான் பண்ண முடியாது எனக்கு. அவ்ளோ வந்து என்னால வந்து ஒருநிலைப்பட முடியல. அப்படின்னா, நிஷ்காம கர்ம யோகம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இன்னும் ஈஸியாக்குறாங்க. என்கிட்ட வந்துரு பக்தி பண்ணி அப்படின்னு. அப்ப அவங்களோட அந்த குணம் நம்ம மேல உள்ள அந்த பிரியம் நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அப்ப பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியவில்லைன்னா, எனக்காக மட்டும் செயலாற்று. நீ என்ன செயல் உனக்கு தெரியுமோ, நம்ம என்ன செயல் நம்மளால செய்ய முடியுமோ, அதை எனக்காக பண்ணு. அது நிஷ்காம கர்ம யோகம். சரியா? பலனை எதிர்பார்க்காம நம்மளோட டியூட்டிய செய்றது. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். அப்போ நம்ம செய்யற செயலுக்கு பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக நமக்கு தெரிஞ்சத சாதனா பக்தின்றது கூட இன்னும் கொஞ்சம் அதிகமா நம்ம வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணணும். இதுல வந்து உனக்கு தெரிஞ்சத பண்ணு, ஆனா பலனை எதிர்பார்க்காம பண்ணு. அப்படி இருந்தாலும் நீ என்கிட்ட வந்துருவ அப்படின்றத பகவான் நமக்காக இன்னும் ஈஸியா கொடுக்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னும் 2 ஸ்லோகம் இருக்கு. அது நம்ம நாளைக்கு நம்ம பார்க்கலாம். என்ன கேட்டிங்கன்னா, இன்னைக்கே வந்துட்டு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணலாம். பட் ஆனா உங்களுக்கு வேற ஏதாவது ஒர்க் இருக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
இல்லைன்னா இந்த இன்னும் 2 ஸ்லோகம் மட்டும் பார்த்துடலாமா? எல்லாருக்கும் ஓகேவா? இல்ல நாளைக்கு பார்க்கலாமா? ஓகே மாதாஜி. நாளைக்கு பார்க்கலாமா? சரி, ஓகே. ஆமா, இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்லோகம் இருக்கு, ரெஃபரன்ஸ் ஸ்லோகம். ஓகே. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனேபி வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.